हलो स्टूडेंट्स ऐम विनोद कुमार फ्रॉम वीसीसी मैथ्स अकाडमी नम्बर ट्वेल्थ स्टैंडर्ड मैथमेटिक्स कॉम्प्लेक्स नंबर चैप्टर पीटीएल फाइव मार्क्स पाक्रोम सब फाइव मार्क्स वो एक्सईस एम अंत सम विटे मीति सम मटे वीडियो सो वह पाती साल्व अब इजेड पवर फोर इज ईक्वल टू वन माइनस रूट थ्री को नाम पड़े फर्स्ट इजेड ईक्वल टू ना पड़ेना वन माइनस रूट थ्री आई द होल पवर वन बाई फोर पटकल फर्स्ट इत ब्राकेट वो नम्बर पोलार फॉर्म मातुवोम एपड़ी पोलार फॉर्म वन माइनस रूट थ्री आई एंड कॉम्प्लेक्स नंबर आर कॉस थीटा प्लस आई साइन थीटा अपने मारे एल ना कैपिपोम आरो वैल्यू एपी कैपिटा रूट आफ रियल पार्टोड स्क्वायर अदकूरक इमेजिनरी पार्टोड वैल्यूड स्क्वायर द होल स्क्वायर अदा मारना वन स्क्वेर पा वन रूट थ्री स्क्वेर पा थ्री सो रूट फोर कूट फोरन आरो वैल्यू नमक कून कर् कैपिटो अतटा वैल्यू कैपिटी आलफान उन्होंने कैपिपोम आलफा इज ईक्वल टू ना फार्मा टेन इनवर्स आफ मॉडुलस आफ बी बाय ए सो टेन इनवर्स आफ मॉडुलस आफ बी ओड वैल्यू इन पाती रूट थ्री माइनस रूट थ्री डिवाइडेड बाय ए ओड वैल्यू वन सो इतना टेन इनवर्स आफ मॉडुलस आफ माइनस रूट थ्री वो टेन इनवर्स आफ मॉडुलस आफ माइनस रूट थ्री प्लस रूट थ्री पटकल अब टेन इनवर्स आफ पटकलना रूट थ्री सो टेन इनवर्स आफ रूट थ्री टेन इनवर्स आफ इतना टेन सिक्सटी डिग्री अब इतनी कैनसल आई टेन टेन इनवर्सों सो आलफा इज ईक्वल टू सिक्सटी डिग्री सिक्सटी डिग्री रेडियन एलोद पाई बाई थ्री अब नम्बर सो आलफा वैल्यू पाई बाई थ्री सो इप आलफा वोड़ वैल्यू कैपिटा अंतर कॉम्प्लेक्स नंबर आर्गन डायग्राम प्लाट पड़ी टीटा वैल्यू एंकन पाकनों सो इत फर्स्ट क्वाड्रेंट इत सेकंड क्वाड्रेंट इत थर्ड क्वाड्रेंट इत फोर्थ क्वाड्रेंट फर्स्ट क्वाड्रेंट वह टीटा इज ईक्वल टू आलफा अदे टीटा इज ईक्वल टू सेकंड क्वाड्रेंट पाई माइनस आलफा थर्ड क्वाड्रेंट आलफा माइनस पाई अदे वो फोर्थ क्वाड्रेंट टीटा इज ईक्वल टू माइनस आलफा सो इत मेरी नाल नम्बर बिफोर वीडियोसोर सो वन माइनस रूट थ्री आईना इत वो पॉइंट एना वन कम माइनस थ्री सो इत वो वन कम माइनसा वन इंकल माइनसि इंकलो वन कम माइनसि वो इं वर्मी वरल वाईपीट कॉम्प्लेक्स नंबर येसा फोर्थ क्वाड्रेंट लेसा अब नाम एलो कॉम्प्लेक्स नंबर सिंस कॉम्प्लेक्स नंबर 1 minus root 3 i lies on inna quadrant pathina fourth quadrant therefore appa adoda principal value ana theta epdi irukna theta is equal to minus alpha appa theta is equal to alpha oda value ungalku mele irukku na irukna pi by 3 irukku appa theta oda value minus pi by 3 appdi namba eduthukonum so appa namba nera question ponom 1 minus root 3 i is equal to namba enna ezhudhinduna आर कॉस थीटा प्लस आई साइन थीटा अब नम्बर एलो आर वैल्यू नम्बर कैपिटो आर वैल्यू ना कैपिटो वन माइनस रूट थ्री आई इज ईक्वल टू आर वैल्यू ना कैपिटा टू कॉस ऑफ थीटा वैल्यू वो माइनस पाई बाय थ्री प्लस आई साइन माइनस पाई बाय थ्री ओके इतना चलना इजेट वैल्यू वो वन माइनस रूट थ्री आई द होल पावर फोर अब होल पावर फोर को वन माइनस रूट थ्री आई द होल पवर वन बाई फोर होल पवर फोर वन बाई फोर अब इतना मार्ग कटी वैल्यूवल टू पवर वन बाई फोर ओकेवा टू पवर वन बाई फोर अब ना मारना कॉस माइनस पाई बाई थ्री प्लस आई साइन माइनस पाई बाई थ्री द होल पवर वन बाई फोर अब टू पवर वन बाई फोर वो अब पाती टू के पै आड पड़ो अस पै बै थ्री प्लस टू के पै आड पड़े ई सैन माइनस पै बै थ्री प्लस टू के पै आड पड़े होल पवर वन बै फोर अब ओके पे ना पड़ा कटी केवोड वैल्यू इनवा के बिलांग्स टू इजेट नंबर इत ना एलसीएम एना टू टू द पवर वन बाई फोर कॉस थ्री टू सर सिक्स अब माइनस पाई प्लस सिक्स के पाई बाय थ्री अदेपोल इतना वो आई साइन माइनस पाई प्लस सिक्स के पाई बाय थ्री
the whole power 1 by 4. So ipo na panna applying the de moris. So applying de moris theorem padi pathina idena kadaina cos minus pi plus 6k pi by 3/4 12 amarudu keela dhaan varum. So adhe pole ena into 1 by 4 poduvom. Into 1 by 4 podumbodhu nammalku 12 dhaan kadaikum plus I sin minus pi plus 6k pi by idhum 12 amarudum. Okayla the into 1 by 4 nu varum verum namba fraction ah illama 4 mattum irundhuchna namakku enna avanu keta verum indha edathila mattum varra maari irukum idhu vandu keela vandu fraction la irukadhanaala 3/4 12 maariruchu ipo namba k ku enna enna value kudukalaanu ketna 0 kudukalam 1 kudukalam 2 kudukalam 3 kudukalam motham 4 value kudukalam so appa namma enna pandrom ketina put k is equal to 1 k is equal to 1 kudutha indha complex number oda root enna va kadaikum Z is equal to என்ன கிடைக்கும் அத தான் Z நம்ம எடுத்துறோம் அப்ப 2 to the power 1 by 4 நல்லா கவனிங்க இது 0 ஆயிடுச்சுனா இந்த k ஓட வேல் 0 ஆயிடுச்சுனா வெறும் என்ன கிடைக்கும் cos of minus pi by 12 மட்டும் தான் கிடைக்கும் இதுலயே அதே போல I sin minus pi by 12 மட்டும் தான் கிடைக்கும் சோ இது ஒரு ஆன்சர் இத வந்து sis minus pi by 12 போடலாம் Z is equal to என்ன பண்ணலாம் 2 power 1 by 4 sis minus pi by 12 CIS அதுக்கு அடுத்து k is equal to 1 கொடுக்கும்போது கொடுத்தாச்சு k is equal to சரிங்க இப்போ k is equal to 0 கொடுக்கும்போது அதே போல k is equal to என்ன பண்றோம்னா 1 கொடுக்கும்போது என்ன ஆகுது அப்படி பாப்போம் z is equal to 2 to the power 1 by 4 அப்படி இருக்கும் 1 கொடுத்தனா வரனா 6 pi ல 1 pi போயிச்சுனா 5 pi இருக்கும் 6 pi ல 1 pi போயிச்சுனா 5 pi இருக்கும் அப்ப cos 5 pi by 12 प्लस I sin 5 pi by 12 சோ இத நம்ம எப்படி எழுதலாம் கேட்டிங்கனா z equal to 2 power 1 by 4 sis 5 pi by 12 அப்படி எழுதிக்கலாம் சோ அதே போல 0 கொடுத்தோம் அடுத்து 1 கொடுத்தோம் அடுத்து k is equal to 2 குடுறோம் k is equal to 2 கொடுத்தனா கிடைக்கும்னா 2 power 1 by 4 6 2 is 12 pi 12 pi ல ஒரு பை போச்சுனா cos of 11 pi by 12 प्लस I sin 11 pi by 12 ஓகேங்களா அடுத்து இது எப்படி எழுதலாம் கேட்டா sis 11 pi by 12 அப்படினு எழுதலாம் ஓகேவா அடுத்து k is equal to 3 k is equal to 3 னு கொடுத்தா z is equal to கிடைக்கும்னா 2 to the power 1 by 4 6 3 is 18 pi 18 pi ல ஒரு பை போச்சுனா 17 pi இப்போ காஸ் 17 பை பை 12 ப்ளஸ் ஐ சைன் 17 பை பை 12 ஸோ இதை எப்படி எழுதலான்னு கேட்டிங்கன்னா 2 பவர் 1 பை 4 சிஸ் 17 பை பை 12 ஸோ இப்போ இந்த கொஷினுடைய 4 ரூட்ஸ் என்னென்னவா இருக்குன்னா 4 ரூட்ஸ் ஆர் ஏன்னா அங்கே கொடுத்தது என்ன கொடுத்துருந்தாங்கன்னா இசட்டோடைய 4 ரூட்ஸ் ஆர் என்னவா இருக்குன்னா நமக்கு ஃபஸ்ட்டு 2 பவர் 1 பை 4 சிஸ் மைனஸ் பை பை 12 ஒன்று அதுக்கடுத்து 2 பவர் 1 பை 4 சிஸ் 5 பை பை 12 ஒரு ஆன்சரு அதன் பிறகு 2 பவர் 1 பை 4 சிஸ் 11 பை பை 12னு ஒரு ஆன்சரு இன்னொன்று 2 பவர் 1 பை 4 சிஸ் 17 பை பை 12ன்றது இன்னொரு ஆன்சர் ஸோ மொத்தம் 4 ஆன்சர் இதில் கிடைக்கும் தேங்க்யூ ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ் ஐ வினோத் குமார் ஃப்ரம் விசிசி மேக்ஸ் அகாடமி நம்ம இன்றைக்கி 12th ஸ்டாண்டர்ட் மேத்தமெட்டிக்ஸில் காம்ப்ளெக்ஸ் நம்பர்ன்ற சாப்டரில் பிடிஎஃப் 5 மார்க்ஸ் பார்க்குறோம் ஸோ அதெல்லாம் கேட்டிருக்கேன் ஃபைன் த க்யூப் ரூட்ஸ் ஆஃப் ரூட் 3 ப்ளஸ் ஐ இது ஒரு எக்ஸாம்பிள் நம்ம எக்ஸாம்பிள் 2.35 பிடிஎஃப் 5 மார்க்கில் போயிட்டுருக்காங்க ஸோ ஃபஸ்ட் என்ன பண்ணணும் இதை போலார் ஃபார்ம் மாற்றணும் ஸோ ரூட் 3 ப்ளஸ் ஐ இஸ் ஈக்குவல் டு ஆர் காஸ் டீட்டா ப்ளஸ் ஐ சைன் டீட்டா ஸோ இப்போ இது இதை போலார் ஃபார்ம் மாற்றுவோம் அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணலன்னா க்யூப் ரூட்னு சொன்னதுனால இதை இசட் க்யூப் இஸ் ஈக்குவல் டு ரூட் 3 ப்ளஸ் ஐ அப்படின்னு எடுத்துப்போம் லெட் அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா பார்க்கலாம் இட் இசட் க்யூப் இஸ் ஈக்குவல் டு ரூட் 3 ப்ளஸ் ஐ ஸோ இப்போ இது ரூட் 3 ப்ளஸ் ஐயோட நான் என்ன கண்டுபிடிக்கிறேன் கேட்டிங்கன்னா போலார் ஃபார்ம் கண்டுபிடிக்கிறேன் ஸோ அப்போ என்ன பண்ணலான்னு கேட்டால் ஆரோட வேலையை கண்டுபிடிக்கனா ரூட் ஆஃப் ரூட் 3 ஸ்கொயர் ப்ளஸ் 1 ஸ்கொயர் அப்போ என்ன கிடைக்குன்னா 3 ப்ளஸ் 1
आर इज ईक्वल टू रूट फोर कर् इज ईक्वल टू नमक टू को आलफा उन्होंने कैपिटी आलफा इज ईक्वल टू टेन इनवर्स ऑफ मॉडुलस ऑफ बी बाय ए टेन इनवर्स ऑफ मॉडुलस ऑफ बी ना वैल्यू वन बाय थ्री सॉरी वन बाय रूट थ्री सो इतने नाम पड़ेना टेन इनवर्स ऑफ इतना पड़ेना वह वन बाय रूट थ्री पेटकल सो इत एपीन टेन इनवर्स ऑफ टेन पाई बाय सिक्स ऐसा टेन थर्टी डिग्री वैल्यू दा वन बाय रूट थ्री इतने कैंसल आना अल्फा इज इक्वल टू पाई बाय सिक्स अब नमक कम आर्गन डायग्राम आर्गन प्लेन नम्ब प्लाट पड़ी कैपिटा रूट थ्री प्लस वन रेमे प्लस सो रेमे प्लस एंत क्वाड्रंटा अब पाती चाहे और डग्राम पड़े आर्गन डग्राम सो इतना रियल पार्ट इत इमेजरी पार्ट सो रेमेना चलना प्लस रेमे प्लसन उद फर्स्ट सेकंड थर्ड फोर्थ रेमे प्लसन अनेक फर्स्ट क्वाड्रंटल अंत इजटो वैल्यू वाई रूट थ्री प्लस ई रूट थ्री प्लस ई वैल्यू वो इंतजा वाई फर्स्ट कोडन टीटा इज ईक्वल टू नमुकना आलफा अब टीटा इज ईक्वल टू आलफाना टीटा इज ईक्वल टू नमुकना कई बाय सिक्स अंत कॉम्प्लेक्स नंबर वो लाइज ऑन क्वाड्रंट पाती नम्बर फर्स्ट क्वाड्रंट अपडिंगறத எழுதிக்கணும் सो அதோட प्रिंसिपल वैल्यू வந்து टीटा इज ईक्वल टू आलफा கிடைக்கும் सो टीटा इज ईक्वल टू पाई बाय सिक्स नमुक கிடைச்சிடுச்சு இப்போ क्वेश्चन போணும் रूट थ्री प्लस आई इज ईक्वल टू वैल्यू आर कॉस टीटा प्लस आई साइन टीटा सो इत वो ना पड़ेना आर वैल्यू वह पाती टू इंटू कॉस पाई बाय सिक्स प्लस आई साइन पाई बाय सिक्स अब एल्लाम यारो वैल्यूना रूट थ्री प्लस आई रूट थ्री प्लस आई वो ईक्वल नंब आर इजेड क्यूब इज ईक्वल टू रूट थ्री प्लस आई अब सो इत क्यूब इन सैडा इजटो वैल्यूना मारा रूट थ्री प्लस आई द होल पवर वन बाय थ्री मारो रूट थ्री प्लस आई वैल्यू कैपिटी वो टू कॉस पाई बाय सिक्स प्लस आई साइन पाई बाय सिक्स द होल पवर वन बाय थ्री इजट्स ईक्वल टू सो इतना नंब कैपिच वैल्यू द होल पवर वन बाय थ्री पटाची वन बाय थ्री नंबर कुछ कटी टू पवर वन बाय थ्री इत का फाइव बाय सिक्स टू को मट फर्स्ट कुत्तरें अदक नान टू के आड पड़को वन बाय थ्री को रूल सो फर्स्ट इन वन बाय थ्री कुत्तर अद्क तनिया कुछ इतना पड़ो टू के आड पड़ी अब टीटा वो टू के आड पड़ा कॉस पाई बाय सिक्स प्लस टू के प्लस आई साइन पाई बाय सिक्स प्लस टू के द होल पावर वन बाय थ्री ओके पातना इजट्स इक्वल टू इे ना पोन सम वीडियो पाती एग्जांपल टू पॉइंट थ्री वन पावर थर्टी वन अंदर टू के आड पड़ो इत स्टे टू के पेल आड पड़ी स्टेपोड़े नीतीटो सो इतना पवर अंक ना चल फ्राक्शन आगो और चिना वैल्यूसा वो नम्बर को अंतर ना चलें सो अदा टू पवर वन बाय थ्री तीन बदल मल्टिप्ले पड़ा कॉस पाई प्लस टू सिक्स टू सर ट्वेल्व पाई ट्वेल्व के पाई बाय सिक्स प्लस इत आई साइन पाई प्लस ट्वेल्व के पाई बाय सिक्स द होल पावर ना वन बाय थ्री ओके नम्बर थ्री एवल कुना कटा इजट्स ईक्वल टू टू पावर वन बाय थ्री कॉस पाई प्लस ट्वेल्व के पाई बाय एटीन मारो प्लस इतना मारना आई साइन पाई प्लस ट्वेल्व के पाई बाय एटीन मार वन बाई थ्री कुर्ता नम्बर इंपा पड़ा टू के आड पड़े केवो वैल्यू पड़ा बिलांग्स टू इजट पेटकल इंब के केवो वैल्यू वो जीरो वन टू को ऐसा मूणु रूटा चल रहा क्यूब रूट सो मूँ रूटी को नम्ब कैपिटो केवल जीरो कटा कजट्स ईक्वल टू ना वो कटा टू पवर वन बाई थ्री केस ईक्वल टू जीरो इत वो फुला जीरो आई बाय एटीन
प्लस आई साइन पाई बाय 18 அப்படின் கிடைக்கும் k is equal to 0 னு கொடுத்தா அதே போல k is equal to 1 கொடுத்தா z is equal to 2 power 1 by 3 1 கொடுத்தா நடக்கும் பாத்தீங்கனா 2 into 1 2 pi plus இது ஒரு pi 3 pi by 3 cos 3 pi by 18 3 கிடையாது cos 3 pi தான் by 18 plus I sin சாரி இங்க 12 இல்லீங்களா அதனால வந்து 13 pi ஆ மாறும் சாரி 12 pi plus ஒரு பை வந்து 13 பை ஸோ அதே போல் இதில் நான் கிடைக்கணும் ஐ சைன் 13 பை பை 18 இது எதுவும் பண்ண முடியாது அதனால் அதுவும் இப்படி இதையும் என்ன பண்ணலாம் அப்படியே விட்டுடலாம் அடுத்தது கே இஸ் ஈக்குவல் டு 2 கொடுக்கப்பட்டால் கே இஸ் ஈக்குவல் 2 என்று கொடுக்கப்பட்டால் 2 பவர் 1 பை 3 இது என்ன மாறும்னு கேட்டீங்கன்னா 2 கொடுத்தீங்கன்னா 12 டூ சார் 24 அப்போ 24 பை 25 பை பை 18 கிடைக்கும் 25 பை பை 18 ப்ளஸ் ஐ சைன் 25 pi by 18 இந்த 25 pi by 18 என்ன பண்ணுறாங்கன்னா z is equal to 2 power 1 by 3 அப்படியே வச்சுக்கிட்டு இது என்ன பண்ணுறாங்கன்னா காஸ் ஆஃப் பை ப்ளஸ் 7 பை பை 18 ஸோ 18 பை 18 பை கூட 7 பை ஏற்பட 25 பை ஸோ அதே போல் இதை ஐ சைன் பை ப்ளஸ் 7 பை பை 18 ஸோ இப்போ இது என்ன மாறினா z is equal to 2 power 1 by 3 காஸ் ஆஃப் 180 ப்ளஸ் டீட்டா வந்து மைனஸ் காஸ் டீட்டா மைனஸ் காஸ் 7 பை பை 18 அதே போல் சைன் ஆஃப் 180 ப்ளஸ் டீட்டா வந்து மைனஸ் சைன் டீட்டா மைனஸ் சைன் 7 பை பை 18 ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி நமக்கு ஒரு மூணு ஆன்சர் கிடைக்கும் ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ் ஐம் வினோத் குமார் ஃப்ரம் விசிசி மேக்ஸ் அகாடமி நம்ம இன்றைக்கி 12th மேத்தமெட்டிக்ஸ் கிளாப் காம்ப்ளெக்ஸ் நம்பர் இருக்கக்கூடிய பிடிஎஃப்ஐ மார்க்ஸ் அதை பார்க்க போகிறோம் அது என்னென்ன கேட்டிருக்காங்கன்னா ஒரு எக்ஸாம்பிள்ஸ் வந்து அந்த பிடிஎஃப்ஐ மார்க்கில் கேட்டிருக்காங்க எக்ஸாம்பிள் 2.31 நான் சொல்லிங்கன்னா சிம்பிளிஃபை மைனஸ் ரூட் 3 ப்ளஸ் 3i ஹோல் பவர் 31 அப்படின்றத கொடுத்துருக்காங்க ஸோ ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணுறேன்னா இதை போலார் ஃபார்ம் மாற்றுறேன் ஸோ மைனஸ் ரூட் 3 ப்ளஸ் 3i ஈக்குவல் டு இது எப்படி இதெல்லாம் ப்ராக்கெட்டுக்குள்ளே இருக்கிறது மட்டும் ஆர் காஸ்ட் டீட்டா ப்ளஸ் ஐ சைன் டீட்டா ஸோ ஆர் காஸ்ட்டு ப்ளஸ் ஐ சேர்ந்துட்டேன்னா இப்போ என்ன பண்ணால் இதுக்கு ஆரோட வேல்யூ நம்ம கண்டுபிடிக்கணும் ஆர் இஸ் ஈக்குவல் டு என்ன கிடைக்கும் ரியல் பார்ட்டோட ஸ்கொயர் மைனஸ் ரூட் 3 ஸ்கொயர் ப்ளஸ் இமேஜினரி பார்ட்டோடைய ஐ கூட இருக்கக்கூடிய வேல்யூடைய ஸ்கொயர் அப்போ மைனஸ் ரூட் 3 ஸ்கொயர் பண்ணால் 3 தான் வரும் ப்ளஸ் 3 ஸ்கொயர் பண்ணால் 9 ஸோ 9 கூட 3 ஆட் பண்ணிங்கன்னா நமக்கு என்ன கிடைக்கும்னா 12 கிடைக்கும் ஸோ 12னா அது வந்து அதோடைய ரூட் வந்து நல்லா இருக்குன்னு கேட்டிங்கன்னா இதை பிரிக்கலாம் எப்படி பிரிக்கலாம் 4 × 3 பிரிக்கலாம் ஸோ ஆர் வந்து நான் கிடைக்கணும் 2√3 கிடைக்கும் ஸோ ஆரோட வேலையை நான் கண்டுபிடிச்சிட்டேன் அடுத்தது டீட்டா இஸ் ஈக்குவல் டு டீட்டாக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது டீட்டாக்கு என்ன ஃபார்முலான்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு டேன் இன்வர்ஸ் ஆஃப் அதாவது டீட்டா இஸ் ஈக்குவல் டேன் இன்வர்ஸ் ஆஃப் மாடுலஸ் ஆஃப் பி பை ஏ ஸோ அப்போ பியோட வேல்யூ என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கே 3 ஏவோட வேல்யூ ரூட் 3 அப்போ டேன் இன்வர்ஸ் ஆஃப் சாரி டீட்டாவில் ஆல்ஃபா ஆல்ஃபாவோட வேலைக்கு ஃபார்முலா தான் டேன் இன்வர்ஸ் ஆஃப் விவை அப்புறமா தான் டீட்டா கண்டுபிடிப்போம் ஸோ டேன் இன்வர்ஸ் ஆஃப் என்ன கிடைக்கும்னா 3√-3 அப்படின்னு கிடைக்கும் 3√-3 ஸோ இதன் பிறகு என்ன பண்ணலாம்னா டேன் இன்வர்ஸ் ஆஃப் 3-ஐ வந்து √3 × √3 பிரிக்கலாம் பை கீழே ஒரு −√3 இருக்குது இந்த √3 √3 கேன்சல் ஆகிடும் அப்போ ஆல்ஃபா இஸ் ஈக்குவல் என்ன கிடைக்கும்னா டேன் இன்வர்ஸ் ஆஃப் −√3 கிடைக்கும் ஸோ அது எப்படி இல்லைன்னா ஆல்ஃபா இஸ் ஈக்குவல் டேன் இன்வர்ஸ் ஆஃப் ப்ளஸ் √3 மாற்றிக்கலாம் ஸோ டேன் இன்வர்ஸ் ஆஃப் √3-ஐ இதை வந்து √3-ஐ நம்ம என்ன பண்ணலாம்னா டேன் இன்வர்ஸ் அப்படி வச்சுட்டு டேன் பை பை 3 அப்படின்னு எழுதலாம் டேனு டேன் இன்வர்ஸும் கேன்சல் ஆகிடும் ஆல்ஃபா இஸ் ஈக்குவல் நமக்கு என்ன கிடைக்குன்னா பை பை 3 அப்படின்னு கிடைக்கும் ஸோ ஆல்ஃபா இஸ் ஈக்குவல் பை பை 3 ஒரு ஆர்கன் டயக்ராம் நம்ம ட்ரா பண்ணணும் ஸோ இது ஃபஸ்ட்டு குவாட்ரண்ட் இது செகண்ட் குவாட்ரண்ட் இது தேர்ட் குவாட்ரண்ட் இது ஃபோர்த் குவாட்ரண்ட் இதில் வந்து டீட்டாவோட வேல்யூ எப்படி இருக்குன்னா ஆல்ஃபாவாக இருக்கும் இதில் டீட்டாவோட வேல்யூ எப்படி இருக்குன்னா பை மைனஸ் ஆல்ஃபாவாக இருக்கும் இதில் டீட்டாவோட வேல்யூ என்ன இருக்குன்னா ஆல்ஃபா மைனஸ் பையாக இருக்கும் இதில் டீட்டாவோட வேல்யூ எப்படி இருக்குன்னா மைனஸ் ஆல்ஃபாவாக இருக்கும் ஸோ கொடுக்கப்பட்டுள்ள காம்ப்ளெக்ஸ் நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா −√3 ப்ளஸ் 3 மைனஸ் கமா ப்ளஸ் மைனஸ் கமா ப்ளஸ்னால் நம்ம என்ன பண்ணுறது பாருங்கள் −√3 + 3 மைனஸ் கம்மா ப்ளஸ்னால் எங்கே வரும் கேட்டிங்கன்னா எக்ஸில் மைனஸ்ஸு ஒயில் ப்ளஸ் ஸோ அப்போ என்னென்னா இங்கே இருக்கிற மாதிரி இருக்கலாம் ஸோ செகண்ட் குவாட்ரண்ட்டில் இருக்குது செகண்ட் குவாட்ரண்ட்டாக இருந்தால் ஃபார்முலா எழுதணும் சின்ஸ் காம்ப்ளெக்ஸ் நம்பர்
यार माइनस रूट थ्री प्लस थ्री ई लाइज ऑन इंदर क्वाड्रेंट सेकेंड क्वाड्रेंट लाइज ऑन सेकेंड क्वाड्रेंट अपर टीटा वाले वैल्यू अपीर करना पाई माइनस अल्फा अपर टीटा इज इक्वल टू पाई माइनस पाई बाय थ्री अपर टीटा इज इक्वल टू टू पाई बाय थ्री अपनी कड़ी को नमक सो टीटा वाले वैल्यू नमक कंडक्ट चार्ज सो पे क्वेश्चन पोनो माइनस रूट थ्री प्लस थ्री आई इज इक्वल टू आर इंटू कॉस टीटा प्लस आई साइन टीटा सो इतने माइनस रूट थ्री प्लस थ्री आई आर वैल्यू पाती टू रूट थ्री टीटा वैल्यू पाती टू पाई बाय थ्री कॉस टू पाई बाय थ्री प्लस आई साइन टू पाई बाय थ्री अभी नमक क இதிலேருந்து நம்ம கொஷினில் பார்த்தீங்கன்னா பவர் ஹோல் பவர் 31 அப்போ என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா மைனஸ் ரூட் த்ரீ ப்ளஸ் த்ரீ ஐ த ஹோல் பவர் 31னா இந்த டூ ரூட் த்ரீக்கும் அந்த 31 பொருந்தும் அப்போ டூ ரூட் த்ரீ த ஹோல் பவர் 31 இங்கே காஸ் டூ பை பை த்ரீ ப்ளஸ் ஐ சைன் டூ பை பை த்ரீ த ஹோல் பவர் 31 அப்படின்னு இருக்கும் சரி இதுக்கு முன்னாடி இந்த பிஃபோர் வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா ஒரு 2K பை ஆட் பண்ணிவிட்டு கண்டுபிடிப்போம் ஆனால் இங்கே பவரில் பார்த்தீங்கன்னா அங்கே வேல்யூ வந்து ஃப்ராக்ஷனில் இருக்க வாய்ப்பு இருக்குது இல்லை வந்து ஒரு நம்பராக இருக்க வாய்ப்பு இருக்குது இதை வந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா சிம்பிளிஃபை தான் சொல்லியிருக்காங்க சரிங்களா ஸோ சிம்பிளிஃபை பண்ணி தான் நம்ம கண்டுபிடிக்கணும் இத்தனை இத்தனை ரூட்ஸ் இருக்கும் அத்தனை ரூட்ஸ் இருக்குன்றத அவங்க சொல்லலை ஸோ இதை சிம்பிளிஃபை மட்டும் தான் பண்ணணும் ஸோ அதனால் நம்ம இங்கே 2K பையெல்லாம் ஆட் பண்ண தேவையில்லை ஸோ இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம்னா டூ ரூட் த்ரீ த ஹோல் பவர் 31 இதில் 31 கொடுத்தா என்ன வரணும் காஸ் 62 பை பை த்ரீ டூ டைம்ஸ் ப்ளஸ் ஐ சைன் 62 பை பை த்ரீ ஸோ 31 கொடுத்தாச்சு இதன் பிறகு என்ன பண்ணலான்னா டூ ரூட் த்ரீ ஹோல் பவர் 31 இதை நான் எப்படி பண்ணேன்னா 62 பை வந்து ஆக்சுவலாக என்ன வரும்னு கேட்டிங்கன்னா 62 இன்ட்டு பையோட வேல்யூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 180 ஓகேவா ஸோ அப்போ இதை நான் பிரிக்கிறேன் எப்படி பிரிக்கிறேன்னா ஈஸியாக காஸ் 20 பை ப்ளஸ் என்னென்னு பிரிக்கிறேன் டூ பை பை த்ரீன்னு பிரிக்கிறேன் அதே போல் இதே எப்படி பிரிக்கிறேன்னா அதே தான் ஐ சைன் 20 ப்ளஸ் டூ பை பை த்ரீ ஏன்னா 62 பை பை த்ரீயை வச்சு நம்ம எதுவும் பண்ண முடியாது ஸோ இப்போ இந்த 20 பை வச்சு நம்ம ஒரு ஐடியா சொல்கிறேன் ஸோ இது ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணால் 60 வரும் இது ரெண்டு ஆட் பண்ணால் 62 வரும் ஸோ இப்போ இந்த 20 பையை நான் என்ன பண்ணுறேன்னு கேட்டிங்கன்னா நம்ம 11th ஸ்டாண்டர்டில் ட்ரிக்னோமெட்ரியில் படித்த மெத்தட் தான் காஸ் 20 இன்ட்டு பையோட வேல்யூ வந்து 180 ப்ளஸ் டூ பை பை த்ரீ அப்படியே இருக்கட்டும் அதே மெத்தட் தான் இங்கேயும் ஐ சைன் 20 இன்ட்டு 180 ப்ளஸ் டூ பை பை த்ரீ ஸோ அப்படின்னு போட்டாச்சு ஓகேங்களா ஸோ இதன் பிறகு டூ ரூட் த்ரீ த ஹோல் பவர் 31 இதை வந்து என்ன பண்ணுறேன்னா 2 இன்ட்டு 180 பார்த்தீங்கன்னா 360 அதுக்குள்ள ஒரு ஜீரோ சேர்த்தீங்கன்னா என்ன கிடைக்குன்னா 3600 அப்படின்னு கிடைக்கும் ப்ளஸ் டூ பை பை த்ரீ ப்ளஸ் டூ பை பை த்ரீ அதே போல் ஐ சைன் இதுவும் 3600 ப்ளஸ் டூ பை பை த்ரீ உங்கள் புக்கில் ரொம்ப ஷார்ட்டாகவே முடிச்சுட்ருப்பாங்க இதை ஸோ டூ ரூட் த்ரீ த ஹோல் பவர் 31 இதை நான் மறுபடியும் என்ன பண்ணேன்னா காஸ் ஆஃப் 10 × 360 பிரிக்கிறேன்னு வச்சுங்களேன் 3600 எப்படி கிடைக்குன்றதை ஈஸியாக சொல்லி முடிச்சிடுறேன் ஐ சைன் இதையும் 10 × 360 ப்ளஸ் டூ பை பை த்ரீ ஸோ 360ன்றது ஒரு ஃபுல் ரொட்டேஷன் ஒரு சர்க்கிளோட ஃபுல் ரொட்டேஷன் அப்போ 10 times ரொட்டேஷன் ஆகுதுன்னா நம்ம என்ன பண்ணோம் வெறும் அந்த 10-ஐ விட்டுட்டு 360 மட்டும் கன்சிடர் பண்ணிக்கலாம் அப்போ காஸ் ஆஃப் 360 ப்ளஸ் டீட்டா என்ன மாறும்னா வெறும் காஸ் டீட்டாவாக கிடைக்கும் அப்போ காஸ் 2π/3 இதுவும் வெறும் சைன் டீட்டாவாக கிடைக்கும் அப்போ ஐ சைன் 2π/3 அந்த 10 எங்கே போச்சு அப்படின்ற டவுட் வரும் ஸோ 10 வந்து நம்ம கன்சிடர் பண்ணக்கூடாது 360ன்றது ஒரு ஃபுல் ரொட்டேஷன் அப்போ 10 times அந்த 360 ஃபுல் ரொட்டேஷன் பண்ணும்போது அதை நம்ம கன்சிடர் பண்ணுறது வெறும் 360 தான் கன்சிடர் பண்ணுவோம் ஒரு ரொட்டேஷன் கம்ப்ளீட் ஆகிடுச்சு இதை நம்ம 11th ஸ்டாண்டர்டில் பேசிக்காக படிச்சிருக்கோம் அடுத்தது இந்த 2√3 த ஹோல் பவர் 31 இந்த காஸ் 2π/3 என்ன பண்ணுறேன்னா காஸ் ஆஃப் பை மைனஸ் பை பை த்ரீன்னு போடுறேன் அதே போல் இதை என்ன எழுதுறேன்னா ஐ சைன் பை மைனஸ் பை பை த்ரீ ஸோ அப்போ 3π/3 வரும் 3π/3 ஒரு பை பொசிஷன் 2π/3 கிடைக்கும்
இப்போ டூ ரூட் த்ரீ த ஹோல் பவர் 31. காஸ் ஆஃப் 180 மைனஸ் தீட்டா வந்து மைனஸ் காஸ் தீட்டா மைனஸ் காஸ் 5/3. அதே போல் சைன் ஆஃப் 180 ப்ளஸ் தீட்டா வந்து சாரி 180 மைனஸ் தீட்டா வந்து ப்ளஸ் சைன் தீட்டா ப்ளஸ் சைன் 5/3 ஐ இருக்கும். ஸோ இப்போ காஸ் 5/3 வேல்யூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காஸ் 60° மைனஸ் 1/2. அதே போல் ஐ சைன் 60° வேல்யூ வந்து ரூட் 3/2. ஸோ அப்போ மைனஸ் ரூட் 3 ப்ளஸ் 3i த ஹோல் பவர் 31 வேல்யூ வந்து இது தான் கிடைக்கும். 2√3 த ஹோல் பவர் 31 மைனஸ் 1/2 ப்ளஸ் i ரூட் 3/2 தான் இந்த சப்டிவிஷன், அதாவது இந்த எக்ஸாம்பிள்ஸ் நம்முடைய ஆன்சர். தேங்க்யூ.